துறவரம் எடுத்தாரு. துறவரம் எடுத்த அப்புறம் தான் என்னன்னா ராசலீலா இஸ் ஈக்குவல் டு சங்கீர்த்தன் யக்ஞம். இப்போ சங்கீர்த்தன் பண்றாங்க இல்லையா, இப்போ நம்ம ஹரே கிருஷ்ணா மாமந்திரா பண்றோம் இல்லையா, இப்போ அங்க கூட பாத்தீங்கன்னா நம்ம வந்து டான்ஸ் ஆடுறோம், கை தூக்கிட்டு குதிக்கிறோம், எல்லாம் என்ஜாய் பண்றோம், ரைட்? இப்போ சன்னியாசிகளும் பண்ணுவாங்க. அதுதான் சைத்தன்யா மகாபிரபு வந்து மாயாவதி சன்னியாசி எடுத்தாலும் அவர்கள் கிட்ட கேட்டு தாத்தா நீ இப்படி எல்லாம் எப்படி பண்ணுவ அப்படின்னு. இல்ல, இது வந்து பக்தியோட எக்ஸ்டசின்னு. அதே மாதிரி ராசலீலையும் வந்து அந்த ஹை லவ் ஓட அண்டர்ஸ்டாண்டிங். அன்பார்ச்சுனேட்லி நம்மளுக்கு அது புரியாத ரீசன்னால இவங்க எப்படி பண்றாங்க அப்படின்னு நம்மளுக்கு திங்கிங் வரும். இல்ல சிச்சா கிருஷ்ணர் கூட இவ்வளவுதானா அப்படின்ற கமெண்ட்டும் நம்ம பண்றோம். பட் ஆக்சுவலா பார்த்தா அதுதான் பியூரஸ்ட் ஃபார்ம். இது வந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல ஏன் நம்மளுக்கு புரியலன்னா, இப்போ சர்வெண்ட்ன்றது இருக்கிறதுலே லோயஸ்ட் நம்ம மெட்டீரியல் வேர்ல்ட்ல இல்லையா, அதே மாதிரி சர்வெண்ட்ன்றது ஹையஸ்ட் இன் ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட். அதே மாதிரி இங்க வந்து எடுத்தீங்கன்னா லவ்ன்றதே இல்லை, எல்லாமே லஸ் தான். பசங்க பொண்ணு கிட்ட சொன்னாலும் பொண்ணு பையன் கிட்ட சொன்னாலும் ஐ லவ் யூன்னு சொல்லலாம், பட் ஆக்சுவலி பார்த்தா ஐ லவ் யூன்னு ஒரு வேர்டு இல்லை. சோ ஏதோ ஒரு இன்ட்ரெஸ்ட் நீங்க சொல்லலாம், இல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க, கல்யாணம் பண்ணிட்டு லைஃப் லாங் கூடயே இருப்பாரு அப்படின்னு. அந்த லைஃப் லாங் கூடயே இருக்காருன்றதுலயும் ஒரு என்ன சொல்றது, ஒரு பர்பஸ். சோ ஒருத்தங்க சொன்னாங்க எனிவே யூ ஆர் மேட் ஆஃப் பிளட் அண்ட் ஃபிளஷ், ரைட்? சதையும் ரத்தத்தால. சோ நேச்சுரலி தேவைப்படுறதான் போயிடுறது. கரெக்டா சொல்லிட்டாங்க, ஒருத்தருக்கு தேவைப்படுறதால அப்படி ஆகுது. அதாவது உடல் அளவு இல்லாம மனதளவு மட்டும். மனதளவு கூட இல்ல மாதாஜி, மனம்ன்றது வந்து மைண்ட். நீங்க சொல்றது கரெக்ட், அப்படிதான் நம்ம நினைச்சோம், உடல் அளவு இல்லாம மனது. பட் மனதுன்றது கூட மைண்ட். இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க நினைப்பீங்க ஐயோ வயசான காலத்துல ஒருத்தங்க கூட இருக்கலாம், உடம்பால நம்ம எந்த விதத்துலயும் இல்ல, பட் மனசாலதான். பட் மனசுன்றது கூட லெவல் ஆஃப் பாடியோட கனெக்ட். மைண்ட் எனக்கு பிடிச்சிருக்குன்னா சட்டில் பாடி, மைண்ட், இன்டெலிஜென்ஸ், ஃபால்ஸ் ஈகோ, மூணுமே சாட்டிஸ்ஃபை ஆகுது சட்டில் பாடி. சோ பிசிக்கல் பாடி ஒண்ணு, சட்டில் பாடி, இந்த ரெண்டுமே கரெக்ட் இல்ல. சோ மூணாவதான விஷயம் என்னன்னா நம்ம சோல் லெவல்ல கனெக்ட் ஆகிறோமான்றதா பாக்கணும். சோல் லெவல்ல கனெக்ட் ஆகிறது வந்து இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட் அண்ட் வெரி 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 ஸ்பிரிச்சுவல். அதுதான் முக்கியமான ஒரு விஷயம், நம்ம தெரிஞ்சுக்கணும், புரிஞ்சுக்கணும். ஓகே. சோ இது வந்து அதுதான் இந்த மனவாசகம் கடந்துன்னு சொல்லுவாங்களே மாதாஜி. எனக்கு அந்த வார்த்தை தெரியாது, பட் பேசிக்கலி சோல் ரிலேஷன்ஷிப். இப்போ வந்து எல்லாருமே பாகவதத்துல மேக்ஸிமம் அந்த வேர்ட் வரும். ஆத்மா இதுல ஆத்மா ஆத்மீ ஆத்மா ஆன்மீக இதுல ஆன்மீகமா ஒண்ணு, ஆத்மார்மா இன்னும் ஒரு வேர்டு, ஆத்மார்த்தமாக. சோ அந்த மாதிரி. சோ இப்ப வந்து ராசலீலா வந்து இஸ் மோர் பிகாஸ் தே ஆர் ஸ்பிரிச்சுவல் பாடிஸ், ரைட்? சோ ஆத்மாவோட தான் கனெக்ட் ஆகுது. இல்லைன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மாதுரிய ரிலேஷன்ஷிப்ப வந்து மாதவேந்திர பூரி தான் ஸ்டார்ட் பண்ணாரு. அவர் எவ்வளவு எக்ஸால்டட் டிவோட்டி, அங்கதான் ஸ்டார்ட் ஆச்சு. அது தப்பானதா இருந்தா, ஹரே கிருஷ்ணா, அது தப்பானதா இருந்தா ஏன் எல்லாரும் அதை ஹையா பேசுறாங்க, இன்க்ளூடிங் மீராபாய் கூட ஹையா தானே பேசுறாங்க. ஏன் பேசுறாங்க? சன்னியாசிகள் இவங்க கூட ஓ அப்படின்னு. சோ அதாவது ஃபர்ஸ்ட் ப்ரீவியஸ் ஜென்மத்துல அவங்களை காஷன் பண்ணி தானே ஆச்சாங்க. இந்த மாதிரி நீ போனா யார வேணா மீட் பண்ணு. நம்ம ரூப கோஸ்வாமி சொன்ன கதை இல்ல, நிஜமாவே அம்மா சொல்லி அமைச்சாங்க. யார வேணா பாரு, அங்க ஒரு பையன் இருப்பான், ரொம்ப அழகா ஷாம இந்த கிளவுட் கலர்ல, அவனைய ஒண்டி மீட் பண்ணாத. அங்க கேள்விப்பட்டிருக்கோம் இந்த மாதிரி அவனை மீட் பண்ணவங்க எல்லாருக்கும் வந்து பிரச்சனைனா அவன் மேல ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க, நீ தயவு செஞ்சு யார் கூடயான சகவாசம் வச்சுக்கோன்னு தான் சொல்லி அமைச்சாங்க. அந்த எண்ணத்தோட தான் வந்தாங்க. கடைசியில என்ன ஆச்சு? நம்ம எல்லாருமே பார்த்ததே கிருஷ்ணரை கிருஷ்ணர் ஒண்டிதான். அதுல இருந்து பார்க்க போறதும் கிருஷ்ணரை தான், பார்த்தாலும் கிருஷ்ணரை தான்ன்ற லெவலுக்கு போச்சு. இப்போ அதுவும் தப்பான, அவங்களுக்கும் கல்யாணம் ஆச்சு, ரைட்? சோ தப்பான இதுவா இருந்தா அவங்க அவ்வளவு ஐயம் ஆயிருக்க மாட்டாங்கல்ல மாதிரி. வந்து என்னன்னா இது வந்து நம்மளால புரிஞ்சுக்க முடியல, ரைட்? இப்போ வந்து இதுவே தப்பா இருந்தா நம்ம ஏன் இந்த மாதிரி ஒரு ஃபோரம் உட்காந்து இப்படி பண்றோம்? சோ இதுக்கு வந்து பர்சனலாவே ஒரு விஷயம், அது வந்து கிளாஸ் எண்ட்ல சொல்றேன், பர்சனல் சொல்றேன் கோபிங்க. அப்போ வந்து நான் சொல்றேன், ஓகே? அப்போ வந்து இந்த மாதிரி ஓகே, இப்போ வந்து நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணலாம், இல்லைன்னா நம்ம டோட்டலி டைவர்ஸ் ஆயிடும். நிறைய தடவை நம்மளுக்கு விஞ்ஞானம் இருக்கு, டீனேஜர்ஸ் இன்னைக்கு படிக்கிறப்ப எல்லாம் நிறைய சந்தேகங்கள் வருது மாதாஜி. கேட்கலாம் மாதாஜி, தப்பே இல்லை. ஏன்னா எப்பவுமே வந்து சந்தேகங்கள் வந்து கிளாரிஃபை பண்றது தப்பு இல்லை. ஆனா சந்தேகம் வந்து நீங்க எப்பவும் கேட்க கூடாதுன்னா, எனக்கு நான் என்ன பத்தி சொல்ல, இந்த டீச்சருக்கு தெரியுமோ தெரியாதோ எனக்கு தெரியும், அவங்கள கொஸ்டின் பண்ணலான்ற இன்டென்ஷனா பண்ணக்கூடாது.
அதை தவிர நம்மளுக்கு சந்தேகம் வந்து அது கேட்கறவங்களுக்கும் தெரியலனாலும் பரவாயில்ல, கேட்டு சொல்லுவாங்க. ஆனா இவங்க கரெக்டா சொல்றாங்களா, இவங்க சான்ஸ்கிரிட் ப்ரொனன்சியேஷன் கரெக்டா, சிலர் வந்து வேணும்ட்டே தப்பு இன்னைக்குதான் அந்த கண்டுபிடிக்கணும். புக் எடுத்து ஒரு 2 சாப்டர் படிச்சு பார்த்தேன் மத்தாஜி. இன்னைக்குதான் கொஞ்சம் எடுத்தேன். நம்ம இத சைத்தன்ய சைத்தம் எடுத்து பழச கொஞ்சம் படிச்சு பார்க்கலான்ட்டு பார்த்தேன். அப்ப நிறைய சந்தேகங்கள் வருது மத்தாஜி. அதனாலதான் கேட்டேன். மாதாஜி கோஸ்வாமிஸ் எல்லாம் என்ன Dress போடுவாங்க? ஒயிட் கலரா இல்ல ஒயிட் தான். எதுக்குன்னா நீங்க வெரி பியூட்டிஃபுல் அப்சர்வேஷன். ஏன்னா ஒரு கோஸ்வாமி வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தவங்க சனாதன கோஸ்வாமி அவங்க எல்லாம் வந்து ஆரஞ்சு எடுக்கல, ஆசிரமம்ல இருந்தாங்க. ஏன்னா அவங்க never felt so exalted. நம்ம அந்த இல்லன்னு அவங்க அது போட்டதால மத்த கோஸ்வாமி எல்லாம் as a mark of respect அவங்க எல்லாருமே அந்த இது ஃபாலோ பண்ணாங்க. சோ எல்லாருமே ஓகே ஸ்டார்ட். ஹரே கிருஷ்ணா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைதன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய ஜெய ஸ்ரீ சைத்தன்ய ஜெய நித்யானந்தா. ஜெய அத்வைத சந்திர ஜெய கௌர பக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சலாச்சலாகயா சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरुवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्या ददाति स्वपदातिकं. कृष्ण करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छा कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमः ओम विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले भक्ति वेदांत स्वामिनीति नामिने. नमस्ते सरस्वती देव गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम हरे राम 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 हरे हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे. हरे राम हरे राम हरे हरे. हरे कृष्णा. प्रभु நீங்க ஸ்கிரீன் ஷேர் பண்ணலாம். நமோ விஷ்ணு பதாய கிருஷ்ண श्रीमती भक्ति वेदांत स्वामिनिति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य जय प्रभु नित्यानंद. கிருஷ்ணரையும் ராதாராணியையும் ஈக்குவலா விரும்புறவங்க அந்த சகிகளோட பேர் என்ன? லலிதா விசாக்காவா? அது சொல்ல அந்த 5 கேட்டகரி சகி சொன்னேன் இல்லையா, ராதாராணியும் கிருஷ்ணரும் ஈக்குவல் சமமா நினைக்கிறாங்க. சமமா விரும்புறவங்க நினைக்கிறவங்க. 3வது மத்தது அது 3 4 நம்பர் மேக்ஸ் எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன் நான். சாதாரணவா அது ஒண்ணு. 2வது அது இல்ல. ரொம்ப நேரத்துக்கு போகுது. இது ஒண்டி அதான் டெய்லி ஒண்ணுன்னு சொல்ல போறேன். பிரியா சகி ஈக்குவலா நினைக்கிறவங்க பிரியா சகி. பிரியா ரொம்ப 2 பேரும் ஈக்குவலா நினைக்கிறது பிரியா சகி. பிரியா சகி பிரியா சகி பிரியா சகி. சரி, இப்ப வந்து யாரு படிக்கிறீங்க? ஸ்டார்ட் பண்ணுங்க.
நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க மாதாஜி. இது ஆல்ரெடி ஒரு செகண்ட் பிரபு முடிச்சிட்டோம். சாங்கிய பிலாசபர் இது முடிச்சிட்டோமே மாதாஜி. இந்த இதுவே முடிச்சிட்டோம்னு நினைக்கிறேன். ஆமா மாதாஜி. 16 ஃபுல்லா முடிச்சிட்டோம். புதுசா ஆரம்பிக்கணும். 16 படிக்கணும் மாதாஜி. 16 பிரபு. ஸ்லோகம் தான் ஆரம்பிச்சோம். Did we finish the entire thing? I don't think that is. Is it? I think we will. இது ஃபுல்லா முடிச்சோமா? இல்ல மாதாஜி 16 ஆரம்பிக்கணும். அதான் இது 14 15 ஃபுல்லா முடிச்சிட்டோமா? ஆமா. அது முடிச்சாச்சு. முடிச்சிட்டோம். yes bro. Okay. 16. आपने पुरुष विश्वेरा निमित्त कारण अद्वैत रूप उपादान हना नारायण पुरुष विश्व निमित्त कारण अद्वैत रूपे उपासना हन नारायण. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण. Lord Vishnu himself is the efficient nimitta, cause of the material world, and Narayana in the form of Sri Advaita is the material cause. Padhan. Hare Krishna Mataji. Hare Krishna. Vishnu வந்து is the efficient nimitta cause. அது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம், right? And Narayana வந்து அதான். So basically இவரும் அத்வைதாவும் ரெண்டு பேருமே ஒண்ணு. அதுதான் இந்த போட்டோ நான் போட்டு வச்சிருக்கேன். சோன்றதை நம்ம ஆல்ரெடி நம்ம பார்த்துட்டோம். லாஸ்ட் டைம் நம்ம டிஸ்கஸ் பண்ணோம். அம்மானால குழந்தை வந்துச்சுன்னா அது பிகம்ஸ் மெட்டீரியல். அதாவது குழந்தை பிறந்தது அன்றது மெட்டீரியல் காஸ், அம்மானாலதான் வந்துச்சுன்றது நிமித்தா. ஒரிஜினல் நிமித்தா வில் பி த ஃபாதர் புருஷ் அன்றதான் சொல்றாங்க. சோ இங்கேயும் அதேதான். விஷ்ணு வந்து வில் பி ஒரிஜினல் புருஷா, அந்த நிமித்தா, ரைட், த மெயின் காஸ் அப்படி என்பாரு. அண்ட் நாராயணா வந்து வில் பிகம்ஸ் த மெட்டீரியல் காஸ், உற்பத்தி ஆகிறதுக்கு ரீசனா இருக்காரு. ஹரே கிருஷ்ணன். निमितांसे करे तेनो माया ते ईक्षणा उपादान अद्वैता करे ब्रह्मांड श्री जना. Translation. Lord Vishnu in his efficient aspect, his efficient over the material energy aspect glances over the material energy. The Advaita, the material cause, creates the material world. Hare Krishna. Yes, next one நீங்க படிக்கலாம். சோ இது நம்ம அதேதான். அவர் வந்து விஷ்ணு வந்து பாக்குறாரு, நம்ம மெட்டீரியல் வேர்ல்டு கிரியேட் ஆகுது, அது நம்ம பார்த்துட்டோம். அண்ட் அத்வைதா ஆச்சாரியா, ரைட், நம்ம ஸ்ரீ அத்வைதான்றது அவர் தான் மெட்டீரியல் வேர்ல்ட கிரியேட் பண்றதுக்கு. சோ அந்த மெட்டீரியல் எனர்ஜி ஃபர்ஸ்ட் எனர்ஜியா வர்றது வந்து விஷ்ணு கிரியேட் பார்க்குறது. அதுக்கப்புறம் அந்த ஒரு வேர்ல்டும் கிரியேட் ஆகிறதுக்கு ரீசன் அத்வைதா அப்படின்றாங்க. சோ ஹரே கிருஷ்ணா. यद्यापि साक्ष्यमाने प्रधान कारण जडा इते काबू नाहे जगत सृजना. Translation. Although the Sankhya philosophy accepts that the material ingredients are the cause, the creation of the world never arises from dead matter. So clear-ஆ வந்து என்ன சொல்றது, சாங்கியா philosophy வந்து, ஹரே கிருஷ்ணா, கிளியரா சொல்றது என்னன்னா, சாங்கியா philosophy வந்து accepts material ingredients, right? அதாவது நம்ம மெட்டீரியல் இன்கிரீடியன்ஸ்ன்றது வந்து நம்ம இந்த பூமி கீமி இதெல்லாம் தான் வந்து காஸ் ஆகுது. அண்ட் இந்த வேர்ல்டு கிரியேட் ஆகுது, அதாவது அந்த கிரியேஷன் ஆஃப் த வேர்ல்ட் நெவர் அரைசஸ் ஃப்ரம் டெட் மேட்டர். சாங்கியா பிலாசபில என்ன சொல்றாங்க, நம்ம மெட்டீரியல், நம்ம இங்க வந்த நம்ம மெட்டீரியல் இன்கிரீடியன்ஸ் எல்லாமே பூமி, அப்போ, நலோ, வாயு, கம், இதெல்லாம் வந்து வர்றது வந்து ஒத்துக்கிறாங்க. அவங்கதான் அதுதான் ரீசன். ஆனா அவங்க வந்து அந்த ஒரிஜினலா எதுக்கு வந்துச்சுன்றதை ஒத்துக்கலாம். அவங்க எல்லாமே மனிதன் கிட்ட இருந்து மனிதன் வந்தது அப்படின்றத ஒத்துக்க மாட்டேன்றாங்க. எல்லாமே இந்த பூமியெல்லாம் இப்படி இருந்துச்சு, நான் லாஸ்ட் டைம் சொன்ன மாதிரி அந்த பிளாஸ்டிக் தானா வந்து மர்ஜ் ஆயிட்டு பெண் ஆயிடுச்சு அன்ற மாதிரி நம்ம தானா இந்த மெட்டீரியல் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் சேர்த்துதான் மனிதன் ஆயிட்டான் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த ஜடம், இந்த பஞ்சபூதங்கள்ன்றது ஜடம், அந்த ஜடம் வந்து வேல்யூ இல்லை. அந்த ஆத்மா இருந்தாதான் அதுக்கு வேல்யூ.
அந்த ஆத்மா எங்க இருந்து வந்துச்சு அப்படின்றது இங்க புரியல. ஜடங்களெல்லாம் சேர்த்துதான் ஆத்மா வந்துச்சு அப்படின்றாங்க. சோ அது நம்மளுக்கு தெரியும் அது ஒர்க் ஆகாது அப்படின்னு. நிஜ சிருஷ்டி சக்தி பிரபு சாஞ்சார பிரதான ஈஸ்வரேர சக்திய தபே ஆயாதா நிர்மாண மஹ்னே. निज सृष्टि शक्ति प्रभु संचार प्रधान ईश्वर शक्ति तबे हयेता निर्माणे. Translation: The Lord infuses the material ingredients with his own creative potency. Then by the power of the Lord, creation takes place. Hare Krishna. The Lord infuses material ingredients with his own creative potency, right? அதாவது அவர் என்ன பண்றாரு, இந்த மெட்டீரியல் இன்கிரீடியன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் அவரோட ஓன் பொட்டன்சி, அவரோட சொந்த சக்தியால, எனர்ஜி, எக்ஸ்டர்னல் எனர்ஜி கூட அவரோட சொந்த சக்தி தான். நம்ம இன்டர்னல் எனர்ஜி ஒன்லி பண்ண முடியாது. பட் the power of the Lord creation takes place, right? So இந்த எனர்ஜி எல்லாம் அவர் கொடுக்குறாரு. அண்ட் அவரோட பவர்னால இது ஒரு ஃபார்ம் எடுக்குது, ரைட்? கிரியேஷன்ன்றது ஒரு நம்ம சரீரம் ஒரு உயிர் பெற்றது அவரோட பவர்னால. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. பிரபு நெக்ஸ்ட். அத்வைதா ரூபாகாரே சக்தி சஞ்சாரண ஆதஏவ அத்வைதா ஹயேன முக்கிய காரண. अद्वैत रूपे कारे शक्ति संकारना अटा एव अद्वैत हयाना मुख्य कराना. In the form of Advaita, he infuses the material ingredients with the creative energy. Therefore, Advaita is the original cause of creation. Hare Krishna. Hare Krishna. So clear என்னன்னா, இந்த ஃபார்ம் ஆஃப் அத்வைதா என்ன பண்றாரு அவரு? He infuses material ingredients, right? அவர் இந்த மாதிரி அத்வைதாவும் விஷ்ணுவும் வேற இல்ல, அதனால லாஸ்ட் இது சொன்னதே தான். ஸோ அதனால அத்வைதா ஃபார்ம்ல இருக்கிறவர் என்னன்னா மெட்டீரியல் இன்கிரீடியன்ஸ், அந்த கிரியேட்டிவ் எனர்ஜிக்கு அந்த இன்கிரீடியன்ஸ் கொடுக்குறாரு. ஸோ அவர் தான் ஒரிஜினல் காஸ். ஸோ ரெண்டு விஷயம் என்ன சொல்றாங்கன்னா, இன்கிரீடியன்ஸ் கொடுக்கறது ஒண்ணு, ரெண்டாவது உற்பத்தி ஆனது பவர். ஸோ அந்த ஒரிஜினல் காஸ் இன்கிரீடியன்ஸ் கொடுக்குறாரு. ஸோ பேசிக்லி மகாவிஷ்ணு லிங்க் கொடுக்குறாங்க. மகாவிஷ்ணு தான் ஒரிஜினலா கொடுக்குறாரு இல்லையா, மகாவிஷ்ணுவும் அத்வைதாவும் ஒண்ணு அப்படின்றத லிங்க் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஹரே கிருஷ்ணா. பலராமரும் அவர் தானே மாதாஜி? ஆமா, பலராமர் அதான். அத்வைதா ஆச்சாரியா கோட்டி பிரம்மாண்டேர கர்த்தா ஏக ஏக மூர்த்தியா பிரம்மாண்டேர பர்த்தா. ஹரே கிருஷ்ணா. அத்வைத ஆச்சார்ய கோட்டி பிரம்மாண்டேர கர்த்தா ஆர ஏக ஏக மூர்த்தியே பிரம்மாண்டேர பார்த்தா. ஸ்ரீ அத்வைத ஆச்சாரியர் கோடிக்கணக்கான பிரம்மாண்டங்களை படைத்தவர். கர்ப்போதகஷாய் விஷ்ணு போன்ற தமது விரிவுகளின் மூலமாக அவர் ஒவ்வொரு பிரம்மாண்டத்தையும் பராமரிக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அத்வைதா ஆச்சாரியா மகாவிஷ்ணு மல்டிபிள் யூனிவர்ஸ் கிரியேட் பண்றாரு. அண்ட் அவரோட கர்ப்போதகஷாய் விஷ்ணுல ஒரு யூனிவர்ஸும் அவர் மெயின்டைன் பண்றாரு. இது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஹரே கிருஷ்ணா. சேயி நாராயணேரா முக்கிய அங்க அத்வைதா அங்க சாபே அம்சகாரி கேஹே பாகவதா. ஸ்ரீ நாராயணயரா முக்கிய அங்க அத்வைதா அங்க சப்தே அம்சா ஹரி காஹே பாகவதா. Sri Advaita. Translation: Advaita is the principal limb, Anga, of Narayana. Srimad Bhagavatam speaks of limb, Anga, as a plenary portion, Amsa, of the Lord. Hare Krishna. ஹரே கிருஷ்ணா. சோ நீங்க பிரேம மாதாஜி நீங்க கேட்ட டவுட்டுக்கு அவர் தான் பிரின்சிபல் அங்கா ஆஃப் நாராயணா, ரைட்? ஸ்ரீமத் பாகவதம் என்ன பத்தி சொல்றது? இந்த அங்கா பிளனரி போர்ஷன். யாரோட பிளனரி போர்ஷன்? இந்த அத்வைத ஆச்சாரியா மகாவிஷ்ணு யாரோட பிளனரி போர்ஷன்னா அவர் நம்ம பல்ராமோட பிளான். அதாவது அதுக்கு முன்னாடி சொன்னோம்னா மகா சங்கர்ஷனா யாரோட அங்கம்? மகா சங்கர்ஷனா மூல சங்கர்ஷனாவோட அங்கம். மூல சங்கர்ஷனா யாரோட அங்கம்னா பல்ராமோட அங்கம். ஹரே கிருஷ்ணா. பத்மா மாதாஜி அடுத்தது படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா.
நாராயணம் ஸ்வம் நஹி சர்வதேஹினாம் ஆத்மா சத்தாதி சக்கில லோக சாக்ஷி நாராயணோங்கம் நரபூன் ஜயலாயத்னாத் தச்சாபி சத்யம் ந தவைவ மாயா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாராயண ஸ்வம் நஹி சர்வதேஹினாம் ஆத்மாஸ்யதி சகில லோக சாக்ஷி நாராயணோ அங்கம் நரபூஜலாயனாத் தத் சாயி சத்யம் ந தெய்வமாயா. தேவர்களின் தேவரே, எல்லா படைப்புகளையும் காண்பவரும் நீங்களே, ஒவ்வொருவரின் பிரியமான உயிரும் நீங்களே. இதனால் நீங்கள் என் தந்தையான நாராயணர் தானே. நரத்திலிருந்து தோன்றிய நீரை தமது இருப்பிடமாக கொண்டவர் நாராயணர் எனப்படுகிறார். கர்ப்போதகசாயி விஷ்ணு. அந்த நாராயணர் உங்களது அங்கமே. உங்களுடைய எல்லா அங்கங்களும் தெய்வீகமானவை. அவர்கள் யாவரும் பூர்ணமானவர்கள், மாயையின் படைப்புகள் அல்லர். பொருளுரை. இந்த ஸ்லோகம் ஸ்ரீமத் பாகவத்திலிருந்து 10.14.14 வருவதாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. Hare Krishna. You are the sheer of all creation. You are indeed everyone's dearest friend. Right? So very clearly என்னன்னா நீதா ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட். எங்கேயோ படிச்ச மாதிரி இருக்கே, பகவத்கீதால இந்த மாதிரி ஏதாவது ரெஃபரன்ஸ் இருக்கா? நீதா என் ஃப்ரெண்டுன்னு. பகவான் அர்ஜுனரை பார்த்து சொல்றாரு. அர்ஜுனர் கிட்ட சொல்றாரு. சோ எங்க சொல்றாரு? அவர் கேட்கும் போது சொல்றாரு இல்லையா, நீயா என்னோட ஃப்ரெண்ட். எங்க சொல்றாருன்னு கேக்குறேன். இந்த இமம் விவஸ்ததே யோகம் புரோக்தவானது அந்த ஸ்லோகத்திலே மாதாஜி இல்லையே, வராதே. அவர் சொல்லிட்டே வராரு. அது பரம்பரை சிஸ்டம். இங்க நான் சொல்றது மாதாஜி, எனக்கு நண்பனாக இருக்கிறதுனாலதான் உனக்கு இந்த ரகசியம். அது ஓகே, அது ஓகே. அது வெறும் அர்ஜுனர் கொண்டுதான் சொல்றாரு. நம்மளுக்கு எல்லாம் எப்படி சொல்ல முடியும்? இங்க காமனா சொல்றாரு. ஓ லார்ட் ஆஃப் லார்ட், யூ ஆர் தி ஷியர் ஆஃப் ஆல் கிரியேஷன். யூ ஆர் இன்டீட் எவ்ரிபடிஸ் என்னது டியரஸ்ட் ஃப்ரெண்ட். எவ்ரிபடின்னு சொல்றே, நீ என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்றாரு. எல்லாருக்கும் ஃப்ரெண்டுன்னு எப்ப சொல்றாரு? எல்லாரும் எனக்கு நண்பர், நானே எல்லாருக்கும் நண்பர். அப்ப எப்ப சொல்றாரு? அதான் எப்ப சொல்றாரு? கடைசியில மாதாஜி 18வது அத்தியாயத்துல சொல்றாரு. ஃபர்ஸ்ட் எடுத்தோனே 10வது அத்தியாயத்துல சொல்றாரு. 10வது இல்ல, எங்க சொல்றாரு? அதான் கேக்குறேன். என்கிட்ட எல்லாரும் பக்தர்கள் எல்லாரும் 5 பாயிண்ட் போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வர் சுக்ருதின் சர்வபூதானாம் நாத்மாம் சாந்தி கச்சதி புத்து. 5.29 மாதாஜி. Thank you so much. 5.29 போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம். நான் சர்வலோகத்துக்கு மகேஸ்வரம். சுக்ருதம் சர்வபூதானாம். பக்தி சாஸ்திரி ஸ்டூடெண்ட்ஸ் சாந்தி ருச்சதி. சோ என்ன சுக்ருதம் ரொம்ப க்ளோசஸ்ட் ஃப்ரெண்ட். சுக்ருதம் எப்படி சொல்றது? வெல்விஷர் அண்ட் ஃப்ரெண்ட். இப்போ மைத்ரேயனா ஜஸ்ட் குட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா சுக்ருது அப்படின்னு ஒரு வேர்ட் செம்ம அப்படியே பயங்கர வெல்விஷர். அதுதான் அவர் சொல்றாரு, டியரஸ்ட் ஃப்ரெண்ட். ரைட்? therefore my father Narayana refers to one whose abode is in the water. ரைட்? அதாவது கார்போதக்சாயி விஷ்ணு பத்தி சொல்றாங்க. and the Narayana is your plenary portion. அவர் விஷ்ணு, அவர் யாரு? உன்னோட plenary portion அப்படின்னு சொல்றாங்க. all your plenary portions are transcendental. so எல்லாமே transcendental. மாயா அவர் கீழே தான். எந்த டிரான்சிடென்டல் எதுவா இருந்தாலும், அது விஷ்ணுவா இருந்தாலும் மகாவிஷ்ணுவா இருந்தாலும் எல்லாருமே மாயா விட சுப்பீரியர் என்றதை கிளியரா எஸ்டாப்ளிஷ் பண்ணிருக்காங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வரே ராங்காம் சாச்சிதானந்த மாயா மாயாரா சம்பந்த நாஹி ஸ்லோக கயா. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வரே ராங்காம் சாச்சிதானந்த மாயா மாயாரா சம்பந்த நாஹி ஸ்லோகே கயா. பகவானின் அங்கங்கள் அம்சங்கள் என அனைத்தும் ஆன்மீகமானவை என்று இந்த ஸ்லோகம் குறிப்பிடுகிறது. அவர்களுக்கும் ஜட சக்திக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த வேர்ஸ் கிளியரா என்ன சொல்றது? அந்த லிம்ஸும் பிளனரி போர்ஷன் அங்கங்களும் எல்லாமே ஸ்பிரிச்சுவல். ரைட்? மெட்டீரியல் மாயாக்கு சம்பந்தம் எப்படி இல்லைன்னா அது இன்ஃபுளுன்ஸ் ஆகாது. கிரியேட் பண்ணது அவர் தான், பட் அது திரும்ப அவளை கண்ட்ரோல் பண்ண முடியாது அப்படின்னு. ஹரே கிருஷ்ணா. அம்சனா காயியா கேனா கஹா தான்ரே அங்கா அம்சா ஹைதே அங்க யாத்தே ஹாயா அங்க ரங்கா.
Antaranga, sorry. Krishna. Amsana kahya kena kahatandre anga. Amsa haita anga yate haya antaranga. Translation. Why has Sri Advaita been called a limb and not a part? The reason is that limb implies greater intimacy. Hare Krishna. Like அங்கம் ஏன்னா அங்கம் என்னோட விரல் எனக்கு அவ்வளவு பிடிக்கும், என் கை எனக்கு பிடிக்கும், ரைட்? என்னோட ஒரு பகுதின்றதை விட ஒரு அங்கம் அப்படின்றது வந்து இன்னும் க்ளோஸ் அப்படின்றத சொல்றாங்க. ஹரே கிருஷ்ணா. மகாவிஷ்ணு ராம்சா அத்வைதா குணதாமா ஈஸ்வரே ஆபேதா தேனி அத்வைதா பூர்ண நாமா. Hare Krishna. Mahavishnu Amsa Advaita Guna Dama Ishvara Abhidate Advaita Purana Dama. Hare Krishna. Translation by Srila Prabhupada Jai. Sri Advaita, who is the reservoir of all virtues, is the main of Mahavishnu. His full name is Advaita, for he is ஹரே கிருஷ்ணா. சோ அவர் வந்து என்ன, ரிசர்வாயர் ஆஃப் ஆல், நல்ல இதுக்கெல்லாம் அவர் தான் வந்து மகாவிஷ்ணுவோட மீன் லிம், ரைட்? மீன் அங்கம் ஆவாரு. அவரோட ஃபுல் நேமே அத்வைதானா அவரும் ஹரியும் வேறு இல்ல, ஹரா இல்ல, இது ஹரிய ரெஃபர் பண்ணுது. சோ விஷ்ணுவும் கிருஷ்ணரும் அத்வைத்தருக்கும் வித்தியாசம் வெவ்வேறு இல்லை அப்படின்றத சொல்றாங்க. பூரேயே காயே சர்வா விஸ்வேரஜ் ஸ்ரஞ்சனா அவதாரி கைலாயேபா பக்தி பிரவர்த்தனா. ஹரே கிருஷ்ணா. Translation. As he had formerly created all the universe, now he descended to introduce the path of Bhakti. Hare Krishna. Hare Krishna. As he has formerly created all the universes, now he descends to introduce a part of எல்லாம் கிரியேட் பண்ணிட்டாரு. நம்ம என்ன பண்ணுவோம், எல்லாம் சமையல் எல்லாம் ஆயிடுச்சு, வந்து நம்ம ஒரு தூக்கம் போடலாம்னு. ஆனா இவர் டிஃபரெண்ட், எல்லாம் பண்ணியாச்சு, இப்ப வந்து இவர் ரிவர்ஸா சொல்றாரு, தூங்குறவெல்லாம் எழுப்பி பக்தி கொடுக்கலாம் அப்படின்னு. நம்ம பார்த்து ஜீவ ஜாவு என்னது ஜீவ ஜாவு பேசிக்கலி பிசாசி. சோ எல்லா பிசாசிகள் தூங்குறவங்களை எழுப்பலாம், பிசாசிகளை துரத்தலாம்ன்றது என்ன மீனிங்? இந்த மாதிரி பக்தி கூட்டிட்டு வந்து திரும்ப நம்மள கூட்டிட்டு வரணும். நீ ஆசைப்பட்ட, நான் உன்னை வாங்கி. இது என்னன்னா, சில தடவை வந்து பசங்க வந்து தப்பாத கேட்டா கூட கொஞ்சம் டிவியேட் பண்ணி கொடுப்பாங்க, ஆனா ஸ்லோவா பசங்களை திருத்தி கொண்டு வந்துடலாம் அப்படின்ற எண்ணத்துல கொடுப்பாங்க. சரிங்களா? இந்த காலம் மாதிரி இல்லை. இந்த காலத்துல நம்மளை விட்டு குழந்தைங்க தூரம் வந்தா நிம்மதின்னு சொல்லி மொபைல கொடுக்குறாங்க. அதை மீன் பண்ணல. ஹரே கிருஷ்ணா. நிஸ்தாரிலா கிருஷ்ணா பக்தி கரிதானா கீதா பாகவதே கைலா பக்தி ரவ்யா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் படிக்கவே இல்லை மாதாஜி. அது அடுத்தது நீங்க கிருஷ்ண பக்தி என்னும் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவர் எல்லா உயிர் வாழிகளையும் விடுவித்தார். அவர் அவங்க ஏற்கனவே படிச்சுட்டாங்க. பாகவதத்தையும் பக்தி தொண்டின் பார்வையில் விளக்கினார். பொருளுரை. ஸ்ரீ அத்வைத பிரபு விஷ்ணுவின் அவதாரம் என்ற போதிலும் கட்டுண்ட ஜீவன்களின் நன்மைக்காக அவர் தம்மை பரமபுருஷ பகவானின் சேவகனாக வெளிப்படுத்தினார். தம்முடைய எல்லா செயல்களிலும் அவர் தம்மை நித்திய சேவகனாகவே காட்டிக்கொண்டார். சைத்தன்ய மகாபிரபுவும் நித்யானந்த பிரபுவும் விஷ்ணு தத்துவ பிரிவை சார்ந்தவர்கள் என்ற போதிலும் அவர்களும் அதே கொள்கையினை வெளிப்படுத்தினர். சைத்தன்ய மகாபிரபு, நித்யானந்த பிரபு, அத்வைத பிரபு ஆகியோர் சர்வ சக்தி கொண்ட தங்களின் விஷ்ணு சக்திகளை இந்த ஜட உலகினுள் வெளிப்படுத்தி இருந்தால் மக்கள் இந்த யுகத்தின் தாக்கத்தின் கீழ் ஏற்கனவே மாறி இருப்பதை காட்டிலும் மிகப்பெரிய அருவவாதிகளாக, ஏகாத்மவாதிகளாக மற்றும் தங்களையே வழிபடுபவர்களாக மாறியிருப்பர். எனவே முழுமுதற் கடவுள், அவருடைய பல்வேறு அவதாரங்கள், ரூபங்கள் ஆகிய அனைவரும் பக்தர்களின் பாத்திரத்தை ஏற்று பக்தி தொண்டி தெய்வீக எவ்வாறு அணுகுவது என்பது குறித்து
கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு அறிவுறுத்தினார். அதிலும் குறிப்பாக அத்வைத ஆச்சாரியர் பக்தி தொண்டு குறித்து கட்டுண்ட ஆத்மாக்களுக்கு கற்றுக் கொடுக்க விரும்பினார். ஆச்சாரிய என்னும் சொல் ஆசிரியர் என்று பொருள்படுகிறது. அத்தகைய ஆசிரியரின் சிறப்பான பணி மக்களை கிருஷ்ண உணர்வுடையவராக மாற்றுவதாகும். அத்வைத ஆச்சாரியரின் அடிச்சுவடுகளை பின்பற்றும் உண்மையான ஆசிரியருக்கு உலகம் முழுவதும் கிருஷ்ண உணர்வினை பரப்புவதை காட்டிலும் வேறு எந்த வேலையும் இல்லை. ஆச்சாரியருக்கான உண்மையான தகுதி அவர் தம்மை பரமனின் தொண்டனாக வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதாகும். அத்தகு உண்மையான ஆச்சாரியர் தங்களையே கடவுளாக கூறிக்கொள்ளும் நாஸ்திக மனிதர்களின் அசுரத்தனமான செயல்களை ஒருபோதும் ஆதரிப்பதில்லை. அப்பாவி மக்களின் முன்பாக தங்களை கடவுளாக காட்டிக் கொள்ளும் போலிகளை தோற்கடிப்பது ஒரு ஆச்சாரியரின் முக்கிய பணியாகும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, தேங்க்யூ சோ மச். ஸோ பேசிக்லி இது என்ன சொல்றாங்கன்னா, நம்ம படிச்சு ஓகே ஆச்சாரியா பத்தி எங்க பகவத்கீதால சொல்லியிருக்காங்க. இனிமே நம்ம பகவத்கீதா பேக் அண்ட் ஃபோர்த் போறோம். ஒரு ஆசிரியர் என்பவர் படிச்சிருக்கோம் மாதாஜி. எந்த இது நம்பர் தெரியல, 6வதுலயும் 6வதுலன்னு நினைக்கிறேன் மாதாஜி. முதல்ல தன்னை தகுதி உள்ளவராக மாற்றிக்கொள்ள வேண்டும். ஆச்சாரியார் என்பது தன்னை முதல்ல முன் உதாரணமாக இருக்கணும். ஒரு மக்களுக்கு எடுத்து சொல்றவர் தானே ஒரு நல்ல சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கணும். வெரி நைஸ். சோ அவரே ஆச்சாரியா ஆச்சார் பிரச்சாரன்வாங்க. ஆச்சார் பிரச்சாரனா பிரச்சாரம் பண்றதுக்கு முன்னாடி தானே ஒரு எக்ஸாம்பிளா இருக்கணும். ஃபாரின்ல கிளாஸ்ல டீச்சர் சொல்லி கொடுக்குறாங்களா, இது பொல்யூஷன் அது பொல்யூஷன், ஆனா வெளில போய் சிகரெட் பிடிப்பான். என்ன ரெஸ்பெக்ட் இருக்கும் பசங்களுக்கு, ரைட்? ஏன்னா எப்பவுமே யூ ஷுட் ப்ரீச் வாட் யூ ஃபாலோ அப்படின்வாங்க. இது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்ப ஸ்டூடெண்ட்ஸ் டீச்சர் சொல்றவங்க ஃபாலோ பண்றாங்களோ இல்லையோ, நம்ம அவங்க சொல்றதை ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறது கிரேட். ஆனா டீச்சரும் அதே மாதிரி நம்ம சொல்லி கொடுக்கறது ஒண்டி பத்தாது, நம்மளும் ஃபாலோ பண்ணணும், ட்ரையாவது பண்ணணும். இப்போ நம்ம என்னன்னா, நம்ம க்ளோஸா வர முடியாது, பட் அட்லீஸ்ட் நம்ம ட்ரை பண்ணணும்ன்றது ரொம்ப முக்கியம். சோ அதனாலதான் பாத்தீங்கன்னா ஏன் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் பத்தி சொல்றாங்க, தீக்ஷா குரு பத்தி சொல்றாங்க அப்படின்னா, தீக்ஷா குரு இஸ் ஆல்ரெடி எலிவேட்டட். அவங்க அந்த பியூர் குட்னஸ் பிளாட்ஃபார்ம்ல இருக்காங்க. சிக்ஷா குரு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அங்க வரதுக்கு, ரைட்? சோ நீங்க என்னதான் சிக்ஷா குரு 1க்கு 4 வச்சிருந்தாலும் தீக்ஷா குரு பிகம்ஸ் வெரி கிளீன், பிகாஸ் அவர் தான் பியூரஸ்ட் ஃபார்ம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். நவ் கமிங் பேக், இவங்க என்னன்னா நம்ம ஆல்ரெடி பார்த்திருக்கோம், சைத்தன்யா நித்யானந்தா அத்வைதா எந்த தத்துவத்துல வருவாங்க? சைத்தன்யா, நித்யானந்தா அண்ட் அத்வைதா ஆச்சாரியா, இந்த 3 பேரும் என்ன தத்துவம்? விஷ்ணு தத்துவம். ஹரிபோல், வெரி நைஸ், விஷ்ணு தத்துவம். அதனாலதான் ஒருத்தர் கிண்டல் அடிக்கிறது ஒரு நார்மலா இருக்கும், ரைட்? எல்லாமே ஒரே சிஸ்டர்ஸ். இப்போ பத்மா மாதாஜியும் பிரேமா மாதாஜியும் திட்டிக்கிட்டாங்க, கிண்டல் பண்ணிக்கிட்டாங்கன்னா அது வேற. இப்போ இதுவே ரிவர்ஸ்ல நம்ம யாராவது விட்டோம்னா நடுவில் இன்வால்வ் ஆகிற மாதிரி. சோ ஒரே ஃபேமிலி மாதிரி இவங்க எல்லாம் ஒரே தத்துவங்கள் அப்படின்றது. சோ இது ஒரு இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். நெக்ஸ்ட் நம்ம புரிஞ்சிக்கிறது பகவத்கீதால எங்க சொல்லியிருக்காங்க ஆச்சாரியா பத்தி? 6வது சாப்டர் நினைக்கிறேன். 6வது சாப்டர் ஃபுல்லா இது மாதாஜி அஷ்டாங்க யோகா. 5 எக்ஸாம் அப்ப படிச்சோம் மாதாஜி. 4th சாப்டர் பிரணிபாதேன பிரணிப்ரயா உபதிஷ்டந்தி தே ஞானம் ஞானினஸ்தத்வதர்ஷினஹ. இதெல்லாம் தான் படிச்சு மனப்பாடம் கூட பண்ணி சொன்னோம் மாதாஜி. அதாவது அவரை குருவா ஏத்துக்கிறாருல்ல, முதல்ல ஃப்ரெண்டா இருந்தாங்க, அப்படிலாம் ரிலேஷனா இருந்தாங்க, அப்புறம் ஃப்ரெண்டா அந்த இது இல்ல மாதாஜி, அது ரொம்ப கார்பண்ய தோஷம். அது வேற. கார்பண்ய தோஷோ பிரகத ஸ்வபாவ பிச்சாமி துவாம் தர்ம சமூட தேதஹ யக்ஷேயசாம் நிச்சிதம் துவே சிஷ்யஸ்யே சாதிமாம் துவாம் பிரபன்னம் 2.7. அது என்னை ஏத்துக்கோன்னு சொல்றாரு. பட் ஏவம் பரம்பரா பிராப்தம் அதுவா மாதாஜி? இல்ல மாதாஜி, அது ஓகே, தட் இஸ் ரைட். அது தட்ஸ் ஆல்சோ ஓகே. ஏவம் பரம்பரா பாவம், அது வழிவழியா சங்கிலித்தோட மூலம் யோக நஷ்ட பரந்தபா. அது பரம்பரை மூலமா கத்துக்கணும்னு. இது தத்விதி பர்ஃபெக்ட்டா வருது. மனப்பாடம் பண்ணோம் மாதாஜி, மறந்து போச்சு. இதுல மறக்க கூடாது. நான் டெய்லி பக்தி சாஸ்திரி 5 நிமிஷம் முன்னாடி வர வரைக்கும் நல்லா இருந்துச்சு. படிச்சு எல்லாம் அவ்வளவு மனப்பாடமா பண்ணி இருந்தா இப்ப டக்குன்னு சொல்ல முடியல. நோ ப்ராப்ளம். எவ்ரி வீக் ஒரு 5 நிமிஷம் முன்னாடி லாகின் பண்ணி பிராக்டிஸ் பண்ணுங்க. 4.3. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி அடுத்து நீங்க படிங்க. கொஞ்சம் எல்லாருமே கிளாஸ் மாடரேட் பண்ணுங்க. இல்ல எல்லாரும் படிக்கட்டும் மாதாஜி, பரவாயில்ல. இல்ல எப்பவுமே ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, நான் இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டே இருந்தேன் மாதாஜி. அது வெயிட் பண்ணா நம்மளுக்கு கிடைக்காது மாதாஜி. நம்மளுக்கு என்ன டெஸ்டினியோ அதுதான் கிடைக்கும். ஓகே, சோ அதுக்குதான் இருந்து சொல்லிட்டு இருக்கேன். யாராவது ஒருத்தர் மாடரேட் பண்ணுங்க. புஷ்பா மாதாஜி நடுவுல பண்ணிட்டு இருந்தாங்க, அவங்க இன்னைக்கு காணும்னு நினைக்கிறேன்.
நான் வந்திருக்கேன் Moderation யாராவது பண்ணுங்க. ஏன்னா மோகன்தாஸ் பிரபு அவங்கள எப்படி பிரேமா வருவாங்க? மாதாஜியும் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க, எல்லாரும் படிச்சுட்டாங்கன்ட்டு செய்யறதில்ல. வெயிட் பண்ணிட்டு தான் இருந்த மாதாஜி. நீங்க எல்லாரும் வெயிட் பண்றது படிச்சுட்டாங்க. சொல்லல மாதாஜி. நீங்க ஒருத்தர் பேர் கூப்பிடுங்க. அதுல உங்க பேர் கூப்பிட்டுக்கோங்க. ஃபர்ஸ்ட் உங்க பேர் கூப்பிட்டுக்கணும்னு இல்ல. அது சில பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது மாதாஜி. நான் அது அந்த மாதிரி முடியாது நான் மாதாஜி. மாதாஜி சிலருக்கு பிடிக்க பிடிக்கலைன்றலாம் இல்ல மாதாஜி, மாதாஜி நீங்க நான் மாதாஜி சொல்றத நீங்க செய்யுங்க சொல்றேன். மாதாஜி. சோ யாருக்கு பிடிக்குது பிடிக்கல நீங்க இதேதான் சொல்ல போறீங்க. கோலோகம் போயிட்டு கிருஷ்ணரே நான் உங்க பேச்செல்லாம் கேட்க மாட்டேன், மத்தவங்களுக்கு பிடிக்கலன்னு சொன்னீங்கன்னா இங்கதான் இருக்கும். சோ யாருக்கு பிடிக்குது 10 பேர் பண்றச்சே நான் சொல்லிக் கொடுக்கறது கூட நிறைய பேருக்கு பிடிக்காது மாதாஜி. அதனால நான் சொல்லிக் கொடுக்கறத நிறுத்த முடியுமா? சோ நமக்கு எது கரெக்டோ அதுதான் பண்ணணும். யார் சொல்றாங்களோ ஜெயஸ்ரீ மாதாஜி சொல்றாங்களே இவ்வளவு தடவை நம்ம ஜெயஸ்ரீ மாதாஜி விஜயலட்சுமி மாதாஜி சொல்லுவாங்க இங்க போடுங்க அங்க போடுங்கன்னு சொல்றேன். அட்மின்ஸ் எவ்வளவு திட்டு வாங்குறாங்க தெரியுமா? அட்மின்ஸ் எனக்கு தெரிஞ்ச இந்த குரூப்ல போட்டாங்க, லேட்டா போட்டாங்க, சீக்கிரம் போட்டாங்க, கரெக்டா போடல, இங்கிலீஷ்ல போட்டாங்க. அதுல லீட் வந்து மோகன்தாஸ் பிரபு தான். அவர் எல்லா இடத்துலயும் திட்டுவாங்க. அவர் இங்கிலீஷ்ல என்ன பிரபு மலையாளம் தான் விட்டுருக்கோம். இதெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம்னா நம்ம அப்ஸ்ட்ரக்ஷன் யாருக்கு பிடிக்குதோ இல்லையோ நம்ம கரெக்டா பண்றோமான்னு. அர்ஜுனரை விட அர்ஜுனரை ஹேட் பண்ணி அவரை பழி வாங்கினவங்க தான் நிறைய. ஸ்பெசிபிக்கா நான் எதுக்கு சொல்றேன்னா நம்ம எல்லாருமே படிக்கலாம், எல்லாருமே ஒரு ஆர்கனைஸ்டா இருக்கும். ஒருத்தர் படிக்காம ஒருத்தர் விட்டு இல்லாம ஒரு ஆர்கனைஸ்டா பண்ணலாம் அப்படின்னு. சோ ப்ளீஸ் யாராவது கம்ஃபர்டபுளா இருக்கிறவங்க ஃபோர்ஸ் பண்ணல, முன்னாடி யார் ரீட் பண்ணணும்ன்றதை இனிஷியேட் பண்ணுங்க. பண்ணிட்டு தான் இருந்தேன் மாதாஜி. ஆனா ஒரு சிலருக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சுட்டா அதுல மாதாஜி பிடிக்குது பிடிக்காதுங்கிறது இல்ல வேற மாதாஜி. அதை நினைக்காதீங்க. நம்ம சொல்லலாம், நம்ம கரெக்டா அடுத்தடுத்து சொல்லலாம். எனக்கு கொஞ்சம் இங்க டிஸ்டர்பன்ஸா இருக்கு, சவுண்டா இருக்கு, அதுதான் நான் சொல்லல. இல்ல நான் சொல்லிட்டு தான் மாதாஜி இருந்தேன். அது சிலர் அதெல்லாம் நான் புரிஞ்சுக்கிட்டேன், அதனாலதான் நான் விட்டுட்டேன். இல்ல பிரேமா மாதாஜி, அதெல்லாம் நீங்க புரிஞ்சுக்கிட்டு பண்றது மைண்ட் பண்ணாதீங்க மாதாஜி. அதெல்லாம் மைண்டே பண்ணக்கூடாது. சிலருக்கு பிடிக்குது, நான் எடுக்கிறது கூட பிடிக்கல மாதாஜி. அப்ப நாளையில இருந்து நான் கிளாஸ் லீவ் எடுத்துட்டா நீங்க எடுக்கிறது பிடிக்கிறது யாருமே சொல்ல மாட்டாங்க. யாருமே என்னால புண்பட வேண்டாம் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். தப்பு மாதாஜி. நீங்க யாரோ ஒருத்தர் புண்பட வேண்டாம்னு சொல்லிட்டு நிறைய பேர் புண்படுறீங்க. மனசு புண்படுறதுக்கு ஒண்ணுமே இல்ல மாதாஜி. ஆமா நீங்க அப்படி சொல்றாங்க, எல்லாரும் அப்படி நினைக்க மாட்டாங்க மாதாஜி. மாதாஜி எல்லாருக்கும் நம்மள பிடிக்காது மாதாஜி. பிடிக்காதவங்களும் இருப்பாங்க, அது மீறிதான் போகணும். நான் அதுக்குதான் சொல்றேன், பிடிக்காதவங்களும் இருப்பாங்க. நான் கரெக்டா இதுல வந்தபடிதான் சொல்லிட்டே இருந்தேன் மாதாஜி. எனக்கு பர்சனலாவே தெரியும் மாதாஜி. சாரி, நான் நீங்க படிக்கும்போது நான் படிச்சல, ரொம்ப சாரி, எனக்கு கேட்கல சரியா உங்க வாய்ஸ் கேட்டது. அது ஓகே மாதாஜி. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி, இது உங்களை பத்தி இல்ல, நீங்க வரி பண்ணிக்கங்க. இல்ல வரி இல்ல மாதாஜி. மேபி அவங்க படிக்க ஸ்டார்ட் பண்ணிருப்பா, எனக்கு அது கேட்டிருக்காது. இல்லன்னா நான் கேட்டிருந்தா நான் ஸ்டாப் பண்ணிடுவேன் மாதாஜி. இல்ல தட்ஸ் ஓகே மாதாஜி. சாரி மாதாஜி, வெரி சாரி. இட்ஸ் ஓகே. பிரேமா மாதாஜி அடுத்து படிச்சிட்டு பரவாயில்ல மாதாஜி, நான் நாளைக்கு படிச்சுக்கிறேன். ஓகே. இப்போ இன்னைக்கு பிரபு இருக்கீங்களா? பிரபு நீங்க படிங்க. நான் சொல்றேன் மாதாஜி, விடுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது பிரபு படிக்கட்டும் மாதாஜி. நான் சொல்றேன் மாதாஜி. நெக்ஸ்ட். பக்தி உபதேಶ வினு தாಂಡ್ರ ನಾಹಿ ಕಾರ್ಯ ಆತೇವ ನಾಮ ಹೈಲಾ ಅದ್ವೈತ ಆಚಾರ್ಯ. பக்தி உபதேச வினு கொஞ்சம் கீழே வரணும் மாதாஜி. இது பக்தி உபதேச வினு தனர நாஹி காரியா அத்வநாமா ஹைல அத்வைத ஆச்சாரியா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. Translation. Since he has no other occupations than to teach devotional service, his name is Advaita Acharya. Hare Krishna Mataji. Hare Krishna. So இவர் என்னன்னா டிவோஷனல் சர்வீஸ் சொல்லி கொடுக்கறத தவிர அவருக்கு வேற வேலையே இல்லை. அதனாலதான் அவர் பேர் ஆச்சாரியா. ஆச்சாரியானா ஞாபகம் வச்சுக்கோங்க, டீச்சர், ஸ்பிரிச்சுவல் டீச்சருக்கு தான் ஆச்சாரியா அப்படின்ற ஃபீலிங். ஹரே கிருஷ்ணா. எனக்கே தெரியல. வைஷ்ணவேர குரு தேனோ ஜகதேர ஆர்யா துயி நாம மில்லேனா ஹைலா அத்வைதா ஆச்சாரியா. அனுஷ்யா மாதாஜி வாசி. சாரி மாதாஜி, என்கிட்ட புக் இல்ல மாதாஜி. சரி, விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. ஹரே கிருஷ்ணா. பி விஜயகுமாரி மாதாஜி. சித்திரலேகா மாதாஜி. வருது, அதனால நான் சத்தம் வருதுன்னா அனுப்பிச்சுக்கோங்க. வைஷ்ணவேர குரு டெக்னோ ஜகத் தேரா ஆர்யா துவி நாமா மிலானே ஹைலே
Advaita Acharya. He is the spiritual master of all devotees and is the most revered personality in the world. By a combination of these two names, his name is Advaita Acharya. Sri Advaita Acharya is the prime spiritual master of the Vaishnavas and he is worshipable by all Vaishnavas. Vaishnavas must follow in the footsteps of Advaita Acharya, for by so doing one can actually engage in the devotional service of the Lord. Hare Krishna Mataji. Hare Krishna. So Advaita Acharya வந்து என்னன்னா spiritual master of all Vaishnavas, right? கிளியரா புரிஞ்சுக்கோங்க. ஆல் வைஷ்ணவாஸ் இங்க சொல்றச்சு ஸ்பெசிபிக்கா ஸ்மார்த்தா பிராமின்ஸ் அவரோட ஏன்னா இதுக்கப்புறம் வர ஸ்டோரிஸ் அப்பதான் உங்களுக்கு வந்து புரியும். ஸ்மார்த்தா பிராமின்ஸ் ஒரு பர்டிகுலர் ப்ராசஸ் ஃபாலோ பண்ணுவாங்க. அவரோட ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் தான் இவர் அப்படின்னு. அண்ட் ஹி இஸ் வர்ஷிப்பபிள் பை ஆல் வைஷ்ணவாஸ். ஸோ ப்ராப்பரா வர்ஷிப் பண்ற எல்லா பிராமின்ஸும் இவர் தான் ஃபாலோ பண்ணுவாரு. அதனால அவரோட ஃபுட் ஸ்டெப்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும். ஏன்னா அப்படி பண்றதால டிவோஷனல் சர்வீஸ் நம்மளுக்கு ஏறும். ஆனா ஒண்ணு என்னன்னா அத்வைத ஆச்சாரியா வேணும்னு சொல்லிட்டு நம்ம சைத்தன்யாவை விட்டுட்டோம்னா அது அவருக்கு பிடிக்காதுன்றது ஃபியூச்சர்ல வரும். முன்னாடியே நான் சொல்லிடுறேன், ஏன்னா இது நெக்ஸ்ட் கொஸ்டினா வரும். ஹரே கிருஷ்ணா. கமல நயனே ராதேனோ யாதே அங்க அம்சா கமலாக்ஷா காரி தாரே நாம அவதம்சா. ஜெயந்தி மாதாஜி. ஜெயஸ்ரீ கண்ணன் மாதாஜி. கமல நயனே ரதிகோ ஜாதி அங்க ஹம்ச கமலாக்ஷ கரிதாரே நாம அவதம்ச. அவர் தாமரை கண்களை கொண்ட முழுமுதற் கடவுளின் அங்கம் அல்லது அம்சம் என்பதால் அவர் கமலாக்ஷர் என்னும் பெயரையும் தாங்கியுள்ளார். ஹரே கிருஷ்ணா. அதாவது his limb is a okay, he is a limb or a part of the lotus site. Okay, யாரு அப்படின்னா அவர் வந்து லிம்பனா நம்ம பார்த்தோம் அங்கம். அவர் கிருஷ்ணரோட அங்கத்தினால அவரோட பேர் வந்து கமலாக்ஷா அப்படின்ற பேரும் அவருக்கு இருக்கு. கமலாக்ஷானா கமலமனா லோட்டஸ், ஐ அண்ணா கண்கள். சோ அதனால அவருக்கு அந்த பேரும் கொடுத்துருக்காங்க. எனக்கும் இப்பதான் தெரியும் அத்வைத ஆச்சாரியாவோட இன்னொரு பேரு கமலாக்ஷா. ஹரே கிருஷ்ணா. ஈஸ்வர சாரூப்ய பாயா பாரிஷாத கணா சதுர்புஜ பீத வாசா யைச்சே நாராயணா. ஈஸ்வர சாரூப்ய பாரிஷத கண சதுர்புஜ பீத வாச ஜெய்சே நாராயண. பகவானுடைய சகாக்கள் பகவானை போன்ற உடலமைப்பை கொண்டுள்ளனர். அவர்கள் அனைவரும் 4 கரங்களுடன் நாராயணரை போலவே மஞ்சள் நிற உடைகளை உடுத்தியுள்ளனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. Go to the next, Mataji. Yeah, Prabhu. Because it's the same thing. Okay. Features. அங்க விஷ்ணு. ஓகே, இது இன்னொரு இங்கே இருக்கட்டும் பிரபு. இது வந்து நம்ம பாகவதம்ல எந்த இடத்துல அப்படியே விஷ்ணு மாதிரியே எல்லாரும் இருந்தாங்க? எங்க வருது? 2 இடத்துல வரும். விஷ்ணு மாதிரியே, ஆனா விஷ்ணு இல்ல, நிறைய பேர் அப்படியே விஷ்ணு மாதிரியே இருந்தாங்க. வைகுண்டத்துல இருந்துச்சு. ஹரிபோல். வைகுண்டத்துல அவங்க யாரு? விஷ்ணு தூதர்கள். விஷ்ணு தூதர்கள். எந்த கதை? மாதாஜி, in Ajamila story it will come, Mataji. Very beautiful. Ajamila storyல விஷ்ணு தூதர்கள் இருக்காங்க. யம தூதர்கள் வருவாங்க, அவங்களை அனுப்பிட்டு விஷ்ணு தூதர்கள். சோ விஷ்ணு தூதர்கள் எக்ஸாக்ட். சோ எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணுவீங்க? வைகுண்டம் போனா அங்க விஷ்ணுக்கும் விஷ்ணு தூதர்களுக்கும் எப்படி தெரியும் டிஃபரன்ஸ்? இன்னும் கொஞ்சம் பிரகாசமா இருப்பாரு மாதாஜி. அவர் இன்னும் நிறைய நகைகள் அணிஞ்சிருப்பாரு. எல்லாருமே மஞ்சள் ஆடை தான் அணிந்திருப்பாங்க. அங்க எல்லாருமே வைகுண்டத்துல எல்லாருமே மஞ்சள் ஆடைகள். நான் இப்ப வைகுண்டம் போட போறேன் பிக்சர். எல்லாருமே மஞ்சள் ஆடைகள் தான். எல்லாரும் மட்டும் தனியா வளருவாரு. அப்படியே ஒளியா இருப்பாரு. அப்படியே வைபவ பிரகாஷ் மாதாஜி. வைபவ பிரகாஷ்ல இருப்பாரு மாதாஜி. வெரி நைஸ். ஹரிபோல். ஸ்ரீவத்சா மார்க். எல்லாம் ஒரே பிரகாசம் இல்ல தெரிஞ்சாலும் நம்மளுக்கு அவ்வளவு மூளை இல்ல பிரகாசத்துல டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு. அதனால என்னோட டிபில போட்டிருக்கேன் பாருங்க.
எல்லாம் இங்க இருக்கு. இங்க வந்து அவருடைய எல்லாமே வந்து பாதங்கள்ல குறிகள் எல்லாம் இருக்கு மாதாஜி. பாதத்தை தூக்கி பார்க்க முடியாது மாதாஜி, காலை தூக்கி நீயா அப்படின்னு புடுங்கி பார்க்க முடியாது நம்ம. சங்கு சக்கரம் இருக்கு மாதாஜி. வெரி நைஸ். சங்கு சக்கரம் எல்லார்கிட்டயுமே இருக்கு பிரபு. அங்க எல்லாருமே அந்த ரூபம் எல்லாருமே வச்சிருப்பாங்க. ஸ்ரீவத்சாங்க குறிதான். ஸ்ரீவத்சான்றது என்ன மாதாஜி? அது ஒரு கால் பாதம் மாதாஜி. யாரோ எட்டி வச்சு அந்த பாதம் மார்க் தான். அது யாருன்னு பேர் தெரியல. தானே ஸ்ரீவத்சாங்கிறது இல்ல மார்க். அது ஒரு மார்க். கௌஸ்துபமணி வேற, அதுவும் ஸ்பெஷல் கிருஷ்ணருக்கு. ஸ்ரீவத்சா மார்க் வேற. பிரேமா மாதாஜி ஒரு உதைச்சது அது பிருகுமுனி. யார் மாதாஜி? காலை பிடிச்சுக்குவார் அந்த மார்க் மாதாஜி. ஸ்ரீவத்சா முனி முடி வந்து அந்த மார்க் உண்டியில ஸ்ரீவத்சா முடி வந்து மணி ஸ்ரீவத்சா மார்க் வந்து என்னன்னா ஸ்ரீவத்சான்னாலே தெரியுது. ஸ்ரீவத்சான்றது லக்ஷ்மியை குறிக்கிறது. லக்ஷ்மியோட அந்த தங்கமான ஒரு ஒயிட்டிஷ் ஹேர் வந்து லக்ஷ்மியை குறிக்கிறது. சோ பிரியூமணி எட்டி உதச்ச உடனே அவங்களுக்கு கோவம் வந்துடும், என்னதான் இடிச்சாங்கன்னு. அது வேற ஸ்டோரி. அது ஆக்சுவலா வந்து அந்த ரெண்டு தான் டிஃபரன்ஸ், கஸ்தூபா மணி அண்ட் ஸ்ரீவத்சா. ஸ்ரீவத்சா வந்து யாருக்குமே இருக்காது. சோ அதை வச்சுதான் கண்டுபிடிக்கலாம். கால் இஸ் அ வெரி பியூட்டிஃபுல் பாயிண்ட். நான் திங்க் பண்ணல, அதை செக் பண்ணலாம். பட் காலை பிடிங்கி எடுத்து பார்க்க முடியாது கிருஷ்ணர், அந்த சான்ஸ் கஷ்டம் நமக்கு. சோ சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் ஒன் இது ஓகே சொல்றோம். ஸ்வரூபியம் கோகுலத்துல அவர் வந்து நின்னுண்ட போஸ்ல தான் இருப்பாரு, அவர் படுத்திருக்க மாட்டாரு, அதனால பார்க்க முடியாது. கோலோகம் இல்ல, நாராயணாவா கூட உட்கார்ந்து தானே இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. ஏன்னா இந்த எல்லா விஷ்ணுகளும் படுத்திருப்பாரு, அவங்க காலை பார்க்க முடியும், இதுல பார்க்க முடியாது. அப்ப கூட எல்லாரோட காலையும் தாமரை லோட்டஸ் எப்போதும் மறைச்சுட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அத்வைத ஆச்சாரியாய ஈஸ்வரேர அம்ச வாரியா தாண்டர தத்வ நாம குணா ஷகாலி ஆச்சாரியா. புஷ்பா மாதாஜி படிங்க. நானா மாதாஜி? நீங்கதான். நான் படிக்கவா? அத்வைத ஆச்சாரிய ஈஸ்வரேர அம்சவாரிய தன்ற தத்வ நாம குண சகலி ஆச்சாரிய. Sri Advaita Acharya is the principal limb of the Supreme Lord. His fruits, names and attributes are all wonderful. Hare Krishna Mataji. அதனாலதான் என்ன மாதாஜி? வெளியில இருக்க டிஸ்டர்பன்ஸா இருக்கு, அதனாலதான். நோ ப்ராப்ளம் மாதாஜி. இது படிக்கிறது வந்து 1 லைனோ 1/2 லைனோ தெரிஞ்சோ டிஸ்டர்பன்ஸ் இருக்கோ, இட்ஸ் பியூரிஃபிகேஷன். அதனால யாரையும் விடுறது அவ்வளவுதான் படிப்பேன் மாதாஜி. ஸ்ரீ ஆச்சாரியா அத்வைத ஆச்சாரியான்றது வந்து பிரின்சிபல் லிம், ரைட்? அவர் தான் மெயின் பிரின்சிபல் லிம்னா மெயின் அங்கம். அண்ட் அவர் ட்ரூத் வந்து நேம் அண்ட் அட்ரிபியூட்ஸ் ஆர் ஆல் வெரி வண்டர்ஃபுல். அவர் பேரும் அவரோட என்ன சொல்றது, அவர் குணங்கள் எல்லாமே வந்து சூப்பர் சூப்பர் வண்டர்ஃபுல் அப்படின்னு சொல்லிட்டு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மோகன்தாஸ் பிரபு ஆயிடுச்சு. அடுத்தது குட் மார்னிங். சேஞ்ச் இட் மாதாஜி. எனக்கு வரலையா? ஓகே. யான்ஹாரா துளசி ஜாலே யான்ஹாரா அங்காரே ஸ்வகனா சஹிதே சைதன்யேர அவதாரே. ஹரே கிருஷ்ணா. பிரேமா மாதாஜி லாஸ்ட் சான்ஸ் உங்களுக்கு, இல்லைன்னா யாருக்காவது கொடுத்துருவேன் இந்த ஆஃபர். துளசி ஜலே ஜஹர ஸ்வகனா சஹிதே சைதன்யோ அவதாரே. அவர் துளசி இலையையும் கங்கை நீரையும் கொண்டு கிருஷ்ணரை வழிபட்டார். உரத்த குரலில் அவரை அழைத்தார். அதனால் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இப்பூமியில் தமது தனிப்பட்ட சகாக்கள் சூழ அவதரித்தார். ஹரே கிருஷ்ணா. வெரி இம்பார்ட்டன்ட். என்னன்னா அவர் வந்து பாத்தீங்களா, உங்களுக்கு வந்து இருக்கிறதுலே பெஸ்ட் இது வந்துச்சு, மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. சோ எப்பவுமே நம்ம நினைப்போம், நான் என் ஆக்சிடென்ட் அப்போ சொல்லிட்டு இருந்தேன் அம்மா கிட்ட, ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆனா ஒரு சாட்டிஸ்பாக்சன், வியாதி வந்தா ஒரு சாட்டிஸ்பாக்சன், ஷாக் எல்லாம் சாட்டிஸ்பாக்சனே இல்ல சிக்காரத்துக்கு. இப்போ வந்து என்கிட்ட ஒருத்தங்க சொன்னாங்க என்னன்னா, நம்ம வந்து நம்மளுக்குதான் அது ஆக்சிடென்ட், பட் கிருஷ்ணர் பொறுத்த வரைக்கும் எவ்ரி திங் இஸ் பிளான் இல்லையா? அதனால வந்து யார் எது படிக்கணும்ன்றதும் அவர் பிளான் பண்ணி வச்சிருப்பாரு. இல்ல மாதாஜி, நான் அப்படி எல்லாம் இருக்க மாட்டேன் மாதாஜி. நான் இருப்பேன். நான் என்ன பத்தி சொல்றேன் மாதாஜி, அதனால இதை வந்து நான் வெளியில சொல்ல முடியல என்னால. இல்ல அதனால நான் மாதாஜி ஒரு செகண்ட், உங்க டர்ன் ஓவர் பேசிட்டீங்க, நான் தான் பேச போறேன். சோ அவர் என்ன சொன்னாருன்னா, துளசியும் வச்சு இருக்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் ஸ்டான்ஸ் ஆயுது. சோ அத வந்து நம்ம நீங்க படிச்சிருக்கீங்க, சோ உங்களுக்கு லக்கு. ஹரே கிருஷ்ணா. சரிங்களா, நம்ம இதோட கிளாஸ் முடிச்சுக்கலாமா, இல்ல யாராவது முடிச்சுக்கலாம், டைம் ஆயிடுச்சு.
वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव जय, श्रीला प्रभुपाद की जय, नामाचार्य हरिदास ठाकुर के जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। आई एम स्टॉपिंग लाइव। हरे कृष्णा, எல்லாருக்கும் हरे कृष्णा। हरे कृष्ण माताजी।